ஹலோ ஸ்ரீராம் நகர் ஆமத்தூர் ஸ்ரீராம் இங்கே வாக்கிங்களா டூரா ஒரு அரை மணி நேரத்தில் போயிட்டு நான் சொல்லட்டுமா இந்த ஆள் பக்கத்தில் இல்லை ஆள் லீவு வேலைக்கு வேலை கொஞ்சம் போட்டுருங்க எண்ணி மட்டும் கரெக்டாக ஒரே எண்ணி மட்டும் வைங்க உசாச்சிட்டியை போய் எடுங்க அந்த எண்ணி போடுங்க எண்ணி அதே அடிக்கடிக்குதான் அஞ்சு அடுக்குங்க அஞ்சு எண்ணி போடுங்க நெருக்கி முன்னாடி நான் வந்துக்கிட்டே தான் இருக்கேன் தள்ளி விட்டுட்டே இருக்க முடியும் அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்கேன் அடுக்கடுக்கா வச்சா எங்களுக்கு இருக்கணும் அவசரத்தில் அப்படித்தான் இருக்கும்
இது மட்டும் எடுங்க. அவ்வளோதான் பெரியம்மா. 150 ஓட்டுருக்கு. அந்த பெட்டி எடுத்துட்டு வாங்க. அது மேலே மூட முடியாது. 150. இதோ